வணக்கம் நண்பர்களே, உங்களுக்காக டேபிள் ஃபேன் வீடியோ தந்திருக்க நண்பர்களே. இந்த டேபிள் ஃபேனை ஆன் பண்ணால் ஒரு அம்மிங் சவுண்டு வருது. அது ஏன் வருது, எதனால் வருது, வரதுக்கு காரணம், அது காரணத்தை கண்டறிந்து நம்ம எப்படி இந்த ஃபேனை ரன் பண்ண வைக்கலாம் அப்படின்ற மெத்தட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு சுற்றி இருக்க அந்த கவருங்க எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணுறோம். ஒவ்வொரு உதிரி பாகங்களாம் நம்ம ரிமூவ் பண்ணிய பிறகு என்ன பண்ணுறோம்னா, அந்த கவர்கள் எல்லாமே நம்ம சுத்தப்படுத்த தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறோன்னா, அந்த மோட்ரு மேலே இருக்க அந்த ஃபோர் கிளிப்பை கவரும் பார்த்து சேஃப்டியான முறையில் எடுக்கிறோம். அது மேலே இருக்கிற அந்த இண்டிகேட்டரை நம்ம என்ன பண்ணுறோம், பொறுமையான முறையில் கட்டி தனியாக ஒரு சேஃப்டியாக இடத்துல வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, அந்த கவரையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அதுக்குள்ளே இருக்க டஸ்ட் எல்லாம் க்ளீன் பண்ணி தனியாக நம்ம என்ன பண்ணுறோம், உதிரி பாகங்கள் மட்டும் நம்ம தனியாக காட்டுற பாருங்கள். இதெல்லாமே சுத்தப்பட எடுத்து வச்சுக்கிறோம். அதன் பிறகு என்ன பண்ணுறோம்னா, மோட்ரு மேலே இருக்கிற சிறு சிறு தூசிகள் மொத்தமே படிஞ்சிருக்க மொத்தமே நம்ம என்ன பண்ணுறோம், சுத்தம் செய்கிறோம். இது வேகமாக வீடியோவில் கட்டப்பட்டு இருந்தாலும் பொறுமையாக தான் ப்ரெஷ் வச்சு நம்ம கிளியர் பண்ணுறோம். அதன் பிறகு என்ன பண்ணுறோம், அது கீர் பாக்ஸ், அது மேலே கண்டக்டர் ரெண்டுமே தனித்தனியான முறையில் நம்ம சேஃப்டியாக முறையில் கட்டி தனியாக வச்சுக்கிறோம். ஸ்க்ரூ எல்லாம் பார்த்து ஒரு இடத்துல சேஃபாக வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பாட்டமில் இருக்க அந்த ரொட்டேட்டர் டைப்பில் அந்த கிளிப்பை தனியாக நம்ம கட்டி வச்சுக்கிறோம். அதன் பிறகு என்ன பண்ணுறோம்னா, நம்ம அந்த கீர் பாக்ஸ் கட்டிய பிறகு காயில் பேக் சைடு இருக்கிற கப்பு நம்ம தனியாக கட்டி எடுக்கிறோம். உஷாராக சேஃப்டியாக எடுக்கிறோம். என்னடனா, அந்த த்ரெட்டு டேமேஜ் ஆகாது, அந்த சாஃப்ட்டும் டேமேஜ் ஆகாது, நம்ம பார்த்து பொறுமையான முறையில் கட்டி எடுத்துக்கிறோம். எடுத்த பின்பு என்ன பண்ணுறோம்னா, புஷ் சைடு எல்லா சைடும் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படியே பாருங்கள். அது ஃபேனும் அந்த இடத்துல ரொம்ப டஸ்ட்டாக தான் இருக்குது. அந்த மைன்யூட் டஸ்ட் எல்லாமே அடைஞ்சு போயிருக்கு. மொத்தமே நம்ம க்ளீன் பண்ணுறது எடுத்து வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த காயில் சேஃப்டியான முறையில் நம்ம எடுக்கிறோம். அப்புறம் காட்டுற பெண் நம்மளுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தால், கட்டுறதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தால் அதை காட்டினா மில்லில் அப்படியே கூட விட்டுடலாம். அது சுற்றி இருக்கிற டஸ்ட்டு மட்டும் இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு காட்டன் துணி எடுத்து நம்ம பொறுமையான முறையில் ஃபுல்லாக டஸ்ட் எல்லாமே க்ளீன் பண்ணுறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், ஆயில் விட்டு அதை நம்ம தொடச்சி ஃபுல்லாக நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணுமோ அவ்வளோ சாஃப்டான முறையில், அந்த சாஃப்ட்டு நம்ம ரொட்டேட் பண்ணும்போது லூஸான முறையில் ரொட்டேட் ஆகணும். உள்ளே வெளியே எடுக்கும்போது கூட கொஞ்சம் லூஸான முறையில் இருக்கணும். அந்த அளவு நம்ம அழகாக அதுக்கு டஸ்ட்டு ரெஸ்ட்டு எல்லாமே கிளியர் பண்ணி எடுத்துக்கிறோம். அது எடுத்த பின்பு என்ன பண்ணுறோம்னா, மறுபடியும் ஆயில் டிப் பண்ணி ஃபுல்லாக லூஸாக செக் பண்ணிக்கிறோம். 1-2 முறை செக் பண்ணி அப்புறம் என்ன பண்ணுறோம்னா, காயில் நம்ம க்ளீன் பண்ணுறோம். காயில் அதேமாரி சேஃப்டியான முறையில் க்ளீன் பண்ணுறோம். உள்ளுக்கிற அந்த காப்பர் எது டேமேஜ் ஆகாத அளவுக்கு, உள்ளுக்கிற அந்த கேபிள் எது டேமேஜ் அளவுக்கு என்ன பண்ணுறோம், அதை அழகான முறையில் துவச்சி எடுத்து ஆயில் விட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், சாஃப்ட்டில் முதல்ல ஃபிட் பண்ணுறோம். காயில் ஃபிட் பண்ணி பிறகு என்ன பண்ணுறோம், அந்த ஃபேனை நம்ம சுற்றி அழகாக அந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறோம். அப்புறம் வாஷர் எடுத்து கரெக்டாக அப்டேட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், எல்லாமே த்ரெட்டுக்கு சரி அந்த புஷ்ஷுக்கு சரி எல்லாம் ஆயில் டிப் பண்ணி ஃபுல்லாக க்ளியர் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம்னா, பேக் சைடு இருக்கிற அந்த கப் எடுத்து நம்ம சாஃப்ட்டுக்கும் அந்த த்ரெட்டுக்கு டேமேஜ் எல்லாம் அழகான முறையில் அதை பொருத்துகிறோம். அதை பொருத்திய பின் என்ன பண்ணுறோன்னா, அந்த 4 சைடு இருக்கிற அந்த ஸ்க்ரூ ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணுறோம், ஃபிட் பண்ணிடுறோம். அது ஃபிட் பண்ணி பிறகு என்ன பண்ணுறோம்னா, அடுத்த கீர் பாக்ஸுக்கும் அந்த ஸ்க்ரூ வச்சு நம்ம ஃபிட் பண்ணுறோம். அந்த சைடு இருக்கிற கீர் பாக்ஸை ஃபிட் பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணுறோன்னா, கீர் பாக்ஸ் மூவ்மெண்ட் கொடுக்குற அந்த பாட்டம் சைடு இருக்கிற கிளிப்புக்கு என்ன பண்ணுறோம், ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறோன்னா, கீர் பாக்ஸ் டாப் சைடில் என்ன பண்ணுறோம், கெப்பாசிட்டர் அப்டேட் பண்ணுறோம். அதை அப்டேட் பண்ணி பிறகு என்ன பண்ணுறோம், கப்பு மோட்டருக்கு மேலே இருக்கிற அந்த கப்பு நம்ம அப்டேட் பண்ணுறோம். அப்போ 4 கிளிப்பு ஃப்ரண்ட் சைடு இருக்கிற அந்த கப்பை நம்ம அப்டேட் பண்ணுறோம். இதை அப்டேட் பண்ணி பிறகு என்ன பண்ணுறோன்னா, டாப் சைடில் இண்டிகேட்டரும் ஸ்க்ரூ போட்டு அப்டேட் பண்ணுறோம். அப்டேட் பண்ணி பிறகு என்ன பண்ணுறோம்னா, ஒவ்வொரு உதிரி பாகங்களாம் நம்ம என்ன பண்ணுறோம், இருந்த இடத்துல நம்ம அழகாக அதை பொருத்திடும். அதை பொறித்த பின் என்ன பண்ணுறோம், செயல்பாட்டுக்கு நம்ம அதை செயல்படுத்துகிறோம். மெயின் உதிரி பாகங்கள் எல்லாமே ஃபிட் பண்ணி பிறகு என்ன பண்ணுறோம், அது நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்னடான்னா, ஃபேனை நம்ம மந்த்லி 1 டைம்ஸ் விஷயம் தெரிஞ்சு அழகாக அதை க்ளியர் பண்ணிக்கலாம். டஸ்ட் இது சேர்ந்துருந்தால் அதை க்ளீன் பண்ணவே அது இருக்கிற சிறு சிறு உதிரி பாகங்கள் சேதாரம் இல்லாத நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டாட முடியும் நண்பர்களே. இப்போ ஃபேன் பார்த்தீங்கன்னா செயல்பாட்டுக்கு கொண்டாடிட்டேன். நல்லா அருமையாக ரொட்டேட் ஆகுது, நல்ல காற்றும் கிடைக்குது. ஓகே நண்பர்களே, இது போல் இன்னும் தகவலை தெரிஞ்சுக்கொள்ள என் சேனல் ஆதரவு நண்பர்களே. நிறைய விஷயத்தை டெவலப் பண்ணலாம். தேங்க்யூ.